ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவில் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ். செட் ஆஃப் 6 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். கூகுள் பேயில் டிஸ்கவுண்ட் போக $290 வந்திருந்தது. பாக்ஸ் தனியாகவும் மூடி தனியாக கவரெல்லாம் போட்டு சேஃபாக சென்ட் பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டில் காய்கறியெல்லாம் பேக் இல்லை கவரில் போட்டு தான் ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஒரு 4 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி கோர்த்து ஒன்று கெட்டு போயிடும், இல்லாட்டினா வாடி போயிடும். ஆனால் இந்த பாக்ஸில் காய்கறியில் தண்ணி சேராமல் இருக்கிறதுக்கும் தண்ணி எல்லாமே ட்ரெயின் ஆகிறதுக்கும் பாக்ஸ்க்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு பிளேட் வந்து ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்லேயுமே தண்ணி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு பிளேட்டுக்கு கீழே ஒரு 6 ஸ்டாண்டுமே கொடுத்துருக்காங்க. இதில் காய்கறி பூனு எது வச்சாலுமே ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1/2 கிலோ வரையும் நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இதோட மூடி தான் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நானுமே பாக்ஸை தலைகீழாக கவுத்தும் பார்த்தேன். மூடி எதுவும் கலண்டு வரல, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. பார்க்க விசிபிளாக இருக்கிறதுனால நமக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்க நீட்டாக இருக்குது. ஓவராலாக